போலான்னு 2 கேட்டையும் திறந்துட்டு அலங்காநல்லூர்ல அலங்காத ஒரே கால அது நாயில பக்கத்து ஸ்ட்ரீட்ல இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஹலோ காய்ஸ், கன்சிஸ்டன்சி சேலஞ்ச் டே 17. ஸோ மார்னிங்கே வாழ்க்கை மாதிரி நான் புரட்டி போட்டு சும்மா லெஃப்ட் ரைட்டுன்னு மாற்றி சுற்றிட்டு இருந்துச்சு. இந்த மாதிரி தான் என் லைஃபும் 360 குக் ஆகிட்டு இருக்கு. லாட் ஆஃப் ப்ராப்ளம்ஸ், ஒரே சொல்யூஷன். இந்த மூடி மாதிரி தான், உள்ள என்ன நடந்தாலும் வெளியே சவுண்டு கேட்காத மாதிரி தான் இருந்துக்கணும். எனக்கு நானே மோட்டிவ் பண்ணிட்டு மார்னிங் ஒரு ஹெல்த்தியான ஃபுட் ஒரு டம்ளர் கப்பு சும்மா அடிச்சுட்டு முடி வெட்ட போலான்னு 2 கேட்டையும் திறந்துட்டு அலங்காநல்லூர்ல அலங்காத ஒரே கால அது நாயில பக்கத்து ஸ்ட்ரீட்ல இருக்காங்கன்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. அங்க போனா கடையில ஆளே இல்லை. சரி இதான் சாக்குன்னு புது சீப்பு ஜெல்லாம் இருந்துச்சு. தூக்கிலாம் நினைச்சேன், இதெல்லாம் நம்ம மனசாட்சி கொடுக்கல. அப்புறம் ஹேர் கட் பண்ணிட்டு குளிச்சுட்டு வந்து பார்த்தா கொழுக்கட்டை வீட்டில் வாங்கி வச்சிருந்தாங்க. சுரமா இருந்துச்சு. ஷேப் பிளஸ் டேஸ்ட் அடிப்போலியா இருந்துச்சு. அப்புறம் மார்னிங் துணி துவைச்சதெல்லாம் மிஷினை கழுவி விட்டுலாம் அப்படின்னு கழுவி விட்டுட்டு இருந்தேன். ஸோ அப்பதான் ஒன்று நோட்டீஸ் பண்ணேன், இது பேர் ஃபில்டர். இது ஒயிட் கலர்ல இருக்கும். ஸோ என்னதான் துவைச்சாலும் அடிச்சு துவைச்சாலும் அதற்கு கலர் போக மாட்டேங்குது. இதுக்கு உங்களுக்கு சொல்யூஷன் தெரியும், மறக்காம கமெண்ட் பண்ணுங்க guys. நான் தெரிஞ்சுக்கிறேன். நம்ம ஊர்ல இருக்கும் அல்லவா, நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் நைட் சிக்கன் ரைஸ் சாப்பிடலான்னு கூப்பிட்டு போயிட்டாங்க. நைட் சிக்கன் ரைஸ் சாப்பிட்டு டே முடிச்சாச்சு. திஸ் இஸ் மை டே வெண்ட் ஆஃப்.